वेलकम टू सरसु समियल इनकी और डिनर व्लॉग दांग पाकपर ना चपाती की मवेल्ला पेसेज आलरे तेजी एड़ वे एपी चपाती पड़े पांग ना वो ड्रई चपाती दांग इनकी पड़पे अतल वी गुरुमा दांग इनकी चपाती मुड़ी अभी एप्ली पड़े पाकलवा ना इनकी पड़पर चपाती की वह गोधम वीटल अरे गोधम वह गोधम ना वांगी कल का अरेचिवे अमेरमें सेकमाटे अंतल इसे अब कुछ ती उ मटम सेतें वेमेंडलमारी चपाती की तनिया और कल वे अंद कल ना वो चपाती पड़े ड्रई चपाती अभी ना वो लाइटा इतमी आयिल वो अब ब्रश् पड़ी तांग विवे सुटे अम्बू तेक अभी ना वो नल्ला वड़िच्ची एड़ुत्तु ब्रश्ल इरुंदु अदुक्कप्रमा दान तेच्चु विडुवेंगे इदु पिरट्टि पिरट्टि पोट्टु एड़ुत्तुट्टोम्ना नल्ला साफ्टा वंदुरुंगे ना मड़िच्चु पोट्टुम तेक्क मट्टेन साधारणमा वीट्ल पोडुरदुक्कुलाम सुम्मा दान अप्पडिये पोडुवेन यारावदु गेस्ट वंदांगना इल्ल एंगा पोण्णु वंदांगना इंद मारी टाइम्ल दान ना मड़िच्चु पोट्टु रोट्टी मारी सेय्वेन अवलोदांगा इंद अलवुक्कु सेवंदा ना एड़ुत्तुरुवेन इप्प नम्मलोड चप्पाती रेडी आयिडुच्चु ना एपये चपाती पटना नईट डिनर पटा ना वो ईवनिंगे मारे वो हाट पैक रेडिया एचिवें कुछ अधिकम पड़े मीदी ना वो अड़ना काल अपातें वो कुछ अधिकमे मेरी तेक्रदमें ना रे तट वे मारि तेची एड़ वे अदा ना चपाती पड़े वो तेचिटेड़ अंदर पड़क ना वो एल्तमें तेजी एड़ वे अपरमा चपाती पड़े नम्लो चपाती एल रेडी आदमा गुरुमा देवान पुरा पाकलवा ना इनकी तल वाला वेक्रे मेरी और उपरें अगर रे उलगार वेग वे मसिच एड़े फर्स्ट अरे तेवान पात्र चिना मूड़ और मूड़े रेडे रे पचम कुछ कसगसा सीरकम सोम कुछ और पट नड़ नड़ और रे टेबिस्पून अल्वक इतना मिक्सि जार सेक ती रे तक ना अरे ये नम्बर तकन तनी विड़ाम अरेचिकला देवपा तं विकला अत ताक नम्बर कड़ला यूस पड़ी के पो इत पट क्रांका सोम कुछ ताक अपरमा वो कुछ पू मटी वे कोल ओर तक कटिंग वे करवेपिल रे वंगय नरक वेवकी नम्बर उपकल मिगूल देवकल मल तूल और रे टी स्पून अल्व मंज तूल इतलिए कुछ सेतर इंब ताली विटिटे अरेचरला और गटियान पात्र अड़पेर पट सो क्रांब ऐल सेतर इतलिए कुछ तटी वैसे पू मैं सेक करवेपिल सेतरला अतः परिये वंगय सेकल वंगय ना वदंगो अदाल सकेंगे कुकर वदकना वर सउंड विटकल से वंगय रोम वदंग अल सेल ना पात्र पड़ा वंगय कुछ ना वदंगा तक सेक वंगय वदंगे वर तक वटी वैसे ना सेक रे तक इनके गुरुमा को अरे रेलकाली कट पड़ी एड़ वे मारे अरे वो वेकड़ सुन पच न सेतन नम्बर वो मल तूल मंज तूल सेतरला कारवान नम्बर मिगू सेकल कार पाटकल ना वदंग कुछ तं विकल तक ना मसिटे नम्बर ऊतन तेल सुंडी ना वदंगियाँ उप सेकें नान वेग वे उलग सेतरें नहीं पड़ी पड़ी पीसा वेना पटकल इलेना मस्त वेना इप्ली वाणा एलेंगे इंब अरे वे कलव सेतरल अंतमी गटिया कुछ तं वि सेक नम्बर निलक अरे विटरन कुल गुरुमा वो तड़पा वो अल्प तं सेकेंगे
இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுறலாம். இது நல்லா கொதிச்சு வரும், அதனால இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் பார்த்து தேவைக்கு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டுங்க. நான் இதை வந்து தள்ளவண்டி குருமான்னு உங்கள்கிட்ட ஏன் சொல்லியிருக்கேன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலங்க சைடில் ஒரு சந்து இருக்குது, அங்கே ஒருத்தவங்க சுதாமான்னு எனக்கு ரொம்ப பழக்கம், கவிதான்னு சொல்லி என்னோட இதில் வருவாங்க இல்லையா, கவிதா வீட்டில் குடியிருந்தாங்க. அந்த சுதாமா வந்து தள்ளுவண்டி கடை தான் வச்சுருக்காங்க, கரூரில் இருக்கவங்களுக்கு சொல்லிக்கிறேன். கரூரில் தாலுகா ஆஃபீஸ்க்கு முன்னாடி அவங்களோட வண்டி எப்பயுமே வந்து இந்த டைமில் இருக்கா என்னென்னு தெரியலிங்க, லாக்டவுன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வண்டி ரெகுலராக போடுவாங்க. இட்லி தோசை சப்பாத்தி எல்லாமே அவங்கக்கிட்ட நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி பரோட்டா எல்லாமே வீட்டில் வந்து ஆஃபாக போட்டு வந்துடுவாங்க, சப்பாத்தி பரோட்டாலாம் அப்புறம் அங்கே வந்து சூடாக போட்டு கொடுப்பாங்க. இந்த குருமா அவங்க தான் வைப்பாங்க. எங்கள் பொண்ணுக்கு அவங்கக்கிட்ட வாங்குறது ரொம்ப பிடிக்கும். என்னைக்காசில் ஒரு நாள் நாங்கள் வந்து வாங்குவோம், எப்போயாவது கடையில் சாப்பிடணும்னு தோணும் இல்லைங்களா, அப்போ வந்து அவங்கக்கிட்ட வாங்குவோம். அவங்க அப்போ தான் ஆமாம் அவங்க குருமா நல்லா இருக்கு எப்படி செய்வாங்கன்னு கேட்டு அந்த அத்தைகிட்ட கேட்டு நீங்கள் ஒரு நாள் செய்யுங்களேன் அப்படின்னு எங்கள் பொண்ணு சொன்னால், அதுக்கப்புறமா தான் நான் போய் அவங்கக்கிட்ட கேட்டேன். அப்புறம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொன்னதில் வந்து கறி மசால் பொடி அது ஒன்று மட்டும் நான் போடலை, அதுக்கு பதிலாக நாங்கள் வேறெல்லாம் கரம் மசாலாம் எதுவுமே போட மாட்டோங்க, பட்டை சோம்பெல்லாம் போட்டு அரைப்போம், இந்த சக்தி கறி மசாலா மட்டும் கொஞ்சம் வாசனைக்காக போடுவோம் அப்படின்னாங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த குருமா, சப்பாத்தி பூரி இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் இப்போ நல்லா கொதிச்சாச்சு, நான் உப்பு காரம் பத்தலை நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா பச்சை வாசமெலாம் போயிடுச்சுங்க, 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஃபைனலாக வந்து கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாங்க. நிலக்கடலையை நம்ம பச்சையாக அரைச்சி ஊற்றினாலும் அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இன்றைக்கி என்னோடய டின்னர் வந்து இந்த சப்பாத்தியும் இந்த குருமா வந்தாங்க. நான் வந்து யூஸ்வலாக எப்பயுமே 2 சப்பாத்தி இல்லைனா 2 இட்லி இல்லைனா 2 கோதுமை தோசை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு சாதங்க, சாதம் ஒரு கவளமாவது நான் சாப்பிடாமல் இருக்க மாட்டேன். ஒயிட் ரைஸ் நைட்டுக்கு வச்சுக்குவேன். கூட வந்து என்ன போட்டு சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா பால் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. எனக்கு நைட்டு பால் பிடிக்காது, அதனால் நான் பால் ஊற்றி உப்பு போட்டு பால் சாதமாக நான் கொஞ்சம் கரைச்சி சாப்பிட்டுக்குவேங்க. இன்றைக்கி குருமா சப்பாத்தி எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பண்ணிட்டேன், அதனால் எங்கள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணேன், அம்மா நான் வந்து எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் இப்போ இது போகுது. இன்றைக்கி வந்து ஷோக்கு வைக்கிறதுனால எப்படி கம்மியாக வைக்கிறது, அதனால் கொஞ்சம் குருமா வந்து அதிகமாக வச்சுட்டேங்க. சப்பாத்தியுமே அவங்களுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என்னடா டயட் சப்பாத்தி போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தாங்க எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து பருப்பு வச்சுருவேன் எங்கள் 2 பேருக்கும், அப்படி இல்லைனா ஒரு தக்காளி வெங்காயம் கடைஞ்சிருவேன், இல்லைன்னா பொட்டுக்கல்ல மட்டும் அரைச்சி விட்டு கொஞ்சம் தக்காளியில் பண்ணுவேன். இன்றைக்கி உங்களுக்காக ஸ்பெஷல் இந்த குருமாங்க. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இதை பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.